வெல்கம் ஜிபி எலக்ட்ரானிக்ஸ் 360 செகண்ட் வீடியோ. போன வீடியோவில் மெட்டீரியல் என்ன தேவைங்கிறத பார்த்துருக்குறோம். ரெண்டாவது வீடியோவில் அசம்பிள் எப்படி பண்ண போகிறோங்கிற பார்க்க போகிறோம். இது சில பேர் கேட்குறீங்க, இது என்ன செய்கிறீங்க, வீடியோ பார்க்குறோம் அது என்னென்னு புரியலன்னு சொல்கிறீங்க. இது ஃபார்ட் வெல்டிங் மிஷினாக பைக்கு, காரு, இந்த பேட்ரி பைக்கு, சோலாருக்கு பேட்ரி, இது தயார் பண்ணக்கூடிய நித்திமன் பேட்ரி புதுசாக வந்திருக்குது. அந்த பேட்ரிக்கு நிக்கல் ஸ்டிப் வச்சு வெல்டிங் பண்ணக்கூடிய வெல்டிங் மிஷின் நாமளே அசம்பிள் பண்ணுறோம். அதுக்கு உள்ள யூபிஎஸ் ஒன்று அதை எடுத்து அதிலேருந்து மெட்டீரியல்லாம் கழட்டிக்கிட்டு கொஞ்சம் மெட்டீரியல் வாங்கி அதை ஒன்று சேர்த்து இது அசம்பிள் நம்மளே பண்ணுறோம். அதனால உங்களுக்கு விவரம் புரியல. இப்போ ஃபுல்லு வீடியோ அசம்பிள் வீடியோ பார்ப்போம். அதுக்கு அசம்பிள் வீடியோவுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஒரு போர்டு, சுவிட்ச் போர்ட்லேருந்து ஒரு போர்டு எடுத்து அதுக்கு பேனல் போர்டை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு டிஸ்பிளே மாட்டிட்டேன். இதுதான் டிஸ்பிளே, மேலே உள்ளது டிஸ்பிளே, கீழே உள்ளது டைமர் கண்ட்ரோல் போர்டு, ஆம்பியர் அட்ஜஸ்ட் பண்ணுது. அதுக்குள்ளே லைட்டுஸ்லாம் இருக்குது பாருங்கள். பேக் சைடில் போர்டு இருக்குது. இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா மோஸ்பேட் ஒன்று இருக்கும். மோஸ்பேட்டு பவர் இன்னு அவுட்டு, எந்த பவர் ஏசி 220 இன்னாகி அவுட் ஆகும். ஒரு கண்ட்ரோல் இருக்குது ஆம்பியர் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு, இன்னொரு கண்ட்ரோல் இருக்குது வெல்டிங் டைம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு. அதுமாரி உள்ளே பாருங்கள், இந்த போர்டுக்கு ஃபங்க்ஷன் வோல்ட்டு கொடுக்கறதுக்கு 9 to 12 300 mA டிரான்ஸ்ஃபார்மர் வெளியில் ஃபிட் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேருந்து எடுத்து ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறோம். அதில் ஏசி பவர் தான். செகண்டு புட் சுவிட்சு, இந்த வெல்டிங் எத்தனை செகண்ட் அடிக்குமோ நம்ம ப்ரெஸ் பண்ணால் எத்தனை செகண்ட் அடிக்கிறதுக்கான புட் சுவிட்சு. வீடியோ சேக்கு கொஞ்சம் இருக்கும், வீடியோ சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் குற்றம் குறை இருந்ததுன்னா பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அடுத்த முறை நல்ல வீடியோ எடுத்து தரேன். இப்போ பாருங்கள், இந்த டிஸ்பிளேக்கும் மெயின் போர்டுக்கும் ஒயர் எப்படி மாட்டுறது அதை இப்போ சொல்கிறேன். அது சொல்லாமல் காட்டாமல் செஞ்சால் வீடியோ நல்லா இருக்காது. அந்த போர்டை கீழே வச்சுட்டோம். அதுக்குள்ளே கனெக்ஷன் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். அது டிஸ்பிளேக்குள்ள கனெக்ஷன் இங்கே இருக்குது. அதில் ஒரு ஸ்டார் கொடுத்துருக்கான் பாருங்கள். ஒரு ஸ்டார் கொடுத்துருக்கு. அந்த ஸ்டாரில் இந்த ஒயரை மாட்டிடணும். அந்த ஸ்டாருக்கு என்ன கலர் ஒயர் வருதோ அதே கலர் ஒயர் வந்து இதில் வரணும், டிஸ்பிளேயில் வரணும். டிஸ்பிளேலேருந்து மெயின் போர்டுக்கு வரணும். அந்த ஒயரை எப்படி மாட்டுறதுங்கிறத இப்போ காட்டுறேன் பாருங்கள். அருமையான குயில் சவுண்டு பேக்ரவுண்டில் இருக்குது. இப்போது வந்து கேபிளை மாட்ட போகிறோம். மாட்டிக்கணா? மாட்டிட்டேன் பாருங்கள். ஸ்டாரில் வந்து ப்ளூ இருக்குது, செகண்டில் வந்து ப்ரௌனு, தேர்டில் வந்து சில்வர், ஃபோர்த்தில் வந்து ஒயிட். இது வந்து டிஸ்பிளே சைடு. மெயின் போர்டு சைடு மாட்டிட்டு காட்டுறேன். A few moments later. டிஸ்பிளே கேபிள் மாட்டிட்டேன். அந்த ஸ்டாரில் ப்ளூ கொடுத்துருக்குறேன், செகண்டில் ப்ரௌனு, தேர்டில் வந்து சில்வர், ஃபோர்த்தில் வந்து ஒயிட்டு. இதே சேமாக கொடுத்துருக்குறேன் டிஸ்பிளே சைடு. டிஸ்பிளேயில் எப்படி மாட்டோன்னோ அதேமாரி கலர் மாறாமல் ஸ்டார் ப்ளூ கொடுத்து, செகண்டுக்கு ப்ரௌன் கொடுத்து, தேர்டுக்கு சில்வர் கொடுத்து, ஃபோர்த்துக்கு ஒயிட்டு கொடுத்துருக்குறேன். இப்படி தான் இந்த கேபிளை மாட்டணும். கேபிளை மாட்டினா டிஸ்பிளே போயிடும், போர்டு ஷார்ட் ஆகிடும். அடுத்தபடி இந்த போர்டை கேபினெட்டில் மாட்டிட்டு உங்களுக்கு விளக்கமாக பவர் கொடுத்து ஆன் பண்ணி விளக்கமாக காட்டுறேன். வணக்கம் நேயர்களே, கேபினெட்டில் மாட்டிட்டோம். இப்போ ஏசி பவர் கொடுத்துட்டோம். எந்த இடத்துல ஏசி பவர் கொடுத்துருக்கிறத பார்த்துங்க. 12 வோல்ட்டு 300 mA டிரான்ஸ்ஃபார்மர் டெம்பரவரி பவர் கொடுத்து இந்த டைமர் போர்டு செக் பண்ணுறோம். போர்டு வேலை செய்தா இல்லையாங்கிறத செக் பண்ணுறோம். இப்போ பார்த்துங்க, ஃப்ரண்டில் காட்டுறோம். மொதல் வீடியோவில் அசம்பிள் பண்ணி நம்ம இந்த போர்டை ஆப்ரேட் பண்ணி பார்க்குறோம். அந்த போர்டை இப்போ டைமர் ஏற்றி இறக்குறோம் பாருங்கள். 99 வரைக்கும் வருது, 1லேருந்து 99 வரைக்கும். அடுத்து கரண்ட்டை ஏற்றி இறக்குறேன் பாருங்கள். ஓகே, போர்டு வேலை செய்யுது. இந்த மெயின் கண்ட்ரோல் போர்டுக்கு மட்டும் வோல்டேஜ் கொடுத்து செக் பண்ணுறோம். பார்த்துங்க, இந்த ஃபங்க்ஷன் டைமர் போர்டு, ஆம்பியர் போர்டு, கண்ட்ரோல் போர்டு எல்லாம் வேலை செய்யுது. 4 நெட்டு மாட்டுறதை நான் காட்டல, அது காட்ட எனக்கு பிடிக்கல. எல்லாருக்கும் நெட்டு மாட்ட தெரியும், இவ்வளோ நாலேஜ் இல்லாதவங்க அதை அசம்பிள் பண்ண முடியாது. அவங்க
அதனால் இந்த நெட்டு போட்டு டயத்தெல்லாம் வளர்த்த விரும்பாமல் இதை மட்டும் காட்டிட்டேன். ஃபங்க்ஷன் ஆகுது. இப்போ வெல்டிங் ஃபங்க்ஷன் ஆகாது. கண்ட்ரோல் போர்டு ஒர்க்கிங் குட். ஓகே நேயர்களே, பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் ஆசை கொடுத்தா வேலை அதிகம். இந்த ஒரு வீடியோவில் முடிஞ்சதுன்னா முடிச்சிடுறேன். முடியலைன்னா இன்னொரு வீடியோ பார்ட் 3 எக்ஸ்டன் ஆகும். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. என் வீடியோ பாருங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி தேவை என்ன கமெண்டில் கேளுங்க, இது வேணும்னு. நமக்கு முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு உதவி பண்ணுறோம். இந்த வெப்பமயம் ஆகிறது, உலகம் வெப்பமயம் ஆவதுலேருந்து தவிர்க்கிறதுக்காக இந்த பேட்ரி லித்தியம் பேட்ரி வந்திருக்கு. லித்தியம் பேட்டரியை அசம்பிள் பண்ணி ஸ்பாட் வெல்டிங் பண்ணுறதுக்காக மிஷினை நம்ம தயார் பண்ணுறதுக்காக உங்களுக்கும் காட்டி கொடுக்குறேன். நானும் தயார் பண்ணிக்கிறேன் எனக்கு சொந்தத்துக்கு. நிக்கல் ஸ்ட்ரிப் வச்சு நம்ம ப்ளஸ் மைனஸு, அந்த சீரிஸ் கனெக்ஷன், பேரல் கனெக்ஷனை எப்படி ஆம்பியர் கூட்டுறது, வோல்டேஜ் எப்படி கூட்டுறதுங்கிறதெல்லாம் நான் பேட்டரி அசம்பிள் பண்ணும்போது சொல்லித்தரேன். இந்த வீடியோ பார்த்துங்க. இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. அடுத்தது டிரான்ஸ்ஃபார்மரை மாட்டிட்டு பெரிய 1000 வாட்ஸ் டிரான்ஸ்ஃபார்மரை மாட்டிட்டு மெயின் பவர் கொடுத்து ஸ்பாட் வெல்ட் பண்ணி காட்டுறேன். 100% சக்ஸஸ் ஆகும். நம்ம எக்ஸ்பீரியன்ஸு குறைவானதும் இல்லை.